3 நாட்களுக்கு கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருக்கிறது. யாருக்கு நான் என்ன பாவம் செஞ்சேன்னே தெரியல. மழை வேற நல்லா பெய்யுது. தமிழ்நாட்டில் இன்று முதல் 3 நாட்களுக்கு கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. பட்ஜெட் போட ஆரம்பிச்சிட்டாரு. நீலகிரி, கோவை, திருப்பூர், திண்டுக்கல், தேனி, ஈரோடு மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எல்லாரும் அட்டெண்ட் பண்ணீங்க. தமிழக பகுதிகளின் மேல் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழ்நாடு மற்றும் புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளில் 3 நாட்களுக்கு கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. 48 மணி நேரத்துக்கு மழை விடாதுன்னு ரேடியோல சொல்லிருக்காங்க. ஏதாவது ஆச்சா? இதுவரைக்கும் எதுவும் ஆகல. இனிமேலும் ஒண்ணும் ஆகாது. அப்படியே சாஞ்சிக்குங்க. புதுவை, காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் இன்று, நாளை, நாளை மறுநாள் ஆகிய 3 நாட்களில் கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. சென்னை மழை வரப்போகுதுன்னு வேற ரேடியோல சொன்னா, ரேடியோல சொல்லிட்டேன்ல, அப்ப கண்டிப்பா புயல் வராது. சென்னையை பொறுத்தவரை அடுத்த 24 மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. என்னடா இது? தண்ணி ஊத்துறானே. சரி போயிட்டு போறா, வெயிலுக்கு சில்லுன்னு இருக்கும். 24 மணி நேரத்தை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் அதிகபட்சமாக திருச்சி டவுன் மற்றும் புடலூர் ஆகிய பகுதிகளில் 17 சென்டிமீட்டர் மழை பெய்திருப்பதாகவும் ஆய்வு மையம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நீ சொல்லுகிற வார்த்தையை கேட்டவுடன் என் பாதத்தில் இருந்து புல்லரிப்பு ஏற்பட்டு அப்படியே மேலே ஏறி கபாலத்தில் இருக்கும் முடி அனைத்தும் கம்பி போல் எழுந்திருக்கிறது. சென்னையில் 1 மணி நேரத்திற்கே பெய்த மழைக்கு பல இடங்களில் குளம் போல் தண்ணீர் தேங்கியுள்ளதால் பொதுமக்கள், வாகன ஓட்டிகள் கடும் அவதிக்கு ஆளாகியுள்ளனர். பார்த்தாலும் நொச நொசன்னு பேஞ்ச மணியுமா இருக்கே அந்த மானம் கெட்ட மழை. ஒரு பெய்கிற மழை ராத்திரி நேரத்துல மனுஷ மக்கள் தூங்குனதுக்கு பின்னால பெஞ்சாவில சந்தோஷமா இருக்கும். சாம்பார் ஆப் எனக்கு. சென்னை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் 1 மணி நேரத்திற்கு மேலாக மழை பெய்தது. மணி நேர மழைக்கே பல இடங்களில் குளம் போல் தண்ணீர் தேங்கியுள்ளது. இதனால் பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் கடும் அவதிக்கு உள்ளாகியுள்ளனர். சென்னையில் இந்த ஆண்டு தண்ணீர் தேங்காது என நம்புவதாக முதல்வர் மு.க. ஸ்டாலின் கூறியுள்ள நிலையில் சென்னையில் பல இடங்களில் மழைநீர் தேங்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது. நகர்றதா எங்கிருந்து அவன் இடத்துல அப்படியே ஐக்கியமாகிடுவோம். ரேஷன் லாரிக்காரன் வந்து மொத்தமா எல்லாரையும் கொண்டு போய் கொட்டி எரிச்சிருவான். வீடியோக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.